சவுண்டு கேட்காது. அப்போது கஸ்டமர் வந்து கம்பெனியில் கொடுத்துருக்காங்க, போர்டு தான் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ இது நம்ம கடை பேர் செவன்த் மொபைல் சர்வீஸ், மணாலகுறிச்சியில் இருக்குது. நம்ம கலத்தி இதை ஃபால்ட் ஃபைன் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். எல்லாமே வீடியோஸ் எல்லாமே உங்கள்கிட்ட அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இதான் நம்ம கடை செட்டப் பாருங்கள், மணாலகுறிச்சியில் இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து எட்ஜி கிளாஸு, ஐஃபோன் கிளாஸு, ஃப்ளாட் கிளாஸு எல்லாமே மாற்றுவோம். இதனால ஜஸ்ட் என்கொயரி பண்ணிட்டு போங்க.